ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். இது உங்கள் ஜாய்ஸ் vlog யூடியூப் சேனல். நான் உங்கள் ஜாய். யாருக்கெல்லாம் பொட்டேட்டோ சிப்ஸ் ரொம்ப பிடிக்கும் அவங்களுக்கு தான் இந்த வீடியோ. மறக்காமல் வாட்ச் பண்ணுங்கள். பொட்டேட்டோ சிப்ஸை பொறுத்த வரைக்கும் குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரை எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். இது மெயினாக பார்த்திங்கன்னா தியேட்டருக்கு போகும்போது சாப்பிடுவாங்க, வீட்டில் டிவி பார்க்கும்போது சாப்பிடுவாங்க. ஸ்நாக்ஸுன்னு மோஸ்ட்டாக எடுத்துக்கிட்டாலே நிறைய பேருக்கு பொட்டேட்டோ சிப்ஸ் தான் பிடிக்கும். இதில் குடிகாரங்களுக்கும் சரி அந்த பொட்டேட்டோ சிப்ஸ் தான் மெயின் சைடிஷாக இருக்கும். சாப்பாடு செஞ்சுட்டு தொட்டுக்கு எதுவுமே செய்யலை அப்படின்னா கூட ஃபஸ்ட்டு நம்ம வாங்குறது என்னவாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொட்டேட்டோ சிப்ஸ் தான். இப்போ குழந்தைங்களுக்கு ஸ்கூலுக்கு அனுப்பும்போதும் சரி, அவங்களுக்கு தொட்டுக்கு எதுவும் கொடுக்கல அப்படின்னா பொட்டேட்டோ சிப்ஸ் தான் மெயினாக வாங்கி கொடுப்பாங்க. அமெரிக்காவில் ஒரு ஆய்வு நடத்தினாங்க. ஸ்நாக்ஸ் வெரைட்டிஸ்லேயே ஃபர்ஸ்ட்டு 10 பிளேசஸ் பிடிச்சிருக்கிறது எது அப்படின்னு சொல்லி செக் பண்ணாங்க. அதில் ஃபர்ஸ்ட் பிளேஸ் எது பிடிச்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பொட்டேட்டோ சிப்ஸ் தான். ஆல் ஓவர் வேர்ல்டு ஃபுல்லாகவே எல்லாருமே இந்த பொட்டேட்டோ சிப்ஸுக்கு அடிமையாக இருக்காங்க. இதுக்கு மெயினான ஒரு ரீசன் கார்ப்பரேட் தான். இதை ஒரு பெரிய பிஸ்னஸாக ஆல் ஓவர் வேர்ல்டு ஃபுல்லாக இது போயிட்டுருக்கு. இந்த பொட்டேட்டோ சிப்ஸு, வாழைக்காய் சிப்ஸு, வெண்டைக்காய் சிப்ஸு, பாகற்காய் சிப்ஸு அப்படின்னு சொல்லிட்டு எத்தனையோ வகையான சிப்ஸுகள்லாம் இருக்கும்போது மெயினாக இந்த பொட்டேட்டோ சிப்ஸ் தான் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கு. 1953 தான் பொட்டேட்டோ சிப்ஸ் ஜார்ஜ் க்ரம் என்ற அமெரிக்கர் கண்டுபிடிச்சாரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனாலும் அதுக்கு முன்னாடியே இந்த பொட்டேட்டோ சிப்ஸ்லாம் நிறைய இடத்துல வந்துடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இது எந்த அளவுக்கு உண்மைன்றது தெரியலை. ஆனால் இப்போ இருக்கிற பெரிய பிஸ்னஸ், மெயினாக இந்த ஸ்நாக்ஸ் பிஸ்னஸில் எது ரொம்ப மோஸ்ட் பாப்புலராக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பொட்டேட்டோ சிப்ஸ் தான். நிறைய இந்த லேஸாக இருக்கட்டும், பிங்கோவாக இருக்கட்டும், அப்புறம் மேட் ஆங்கிள்ஸ், இந்த மாதிரி மோஸ்ட்டாக இந்த கார்ப்பரேட் கம்பெனிஸ்லாம் அவங்களுடைய சேல்ஸ் எதில் அதிகமாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பொட்டேட்டோ சிப்ஸில் தான் அதிகமாக இருக்குது. எதுக்காக இது மெயினாக எல்லாருமே வாங்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா இதோட டேஸ்ட் தான். இதில் டேஸ்ட் மட்டும்தான் இருக்கே தவிர மற்றபடி எந்த ஒரு உடலுக்கு தேவையான ஆரோக்கியமும் இதில் கிடையவே கிடையாது. சிப்ஸ் எல்லாம் கெட்டு போகாமல் இருக்கிறதுக்காக செய்கிற பல ப்ராசஸும் சரி, இதில் சோடியம் அதிகமாக இருக்கிறதுனாலையும் சரி, உடலுக்கு ஏகப்பட்ட தேவையில்லாத நிறைய பிரச்சனைகள்லாம் ஏற்படுது. இந்த 20 சிப்ஸுக்குள்ளே என்னென்ன இருக்குது அப்படின்றத ஃபஸ்ட்டு பார்க்கலாம். கலோரிகள் பார்த்தீங்கன்னா 154 கலோரிகள் இருக்குது. சோடியம் 120லேருந்து 180 மில்லிகிராம் இருக்குது. அதுக்கப்புறம் சேச்சுரேட்டட் ஃபேட் 1 கிராம் இருக்குது. கார்போஹைட்ரேட் 15 கிராம் இருக்குது. அதுக்கப்புறம் நார்ச்சத்து பார்த்திங்கன்னா 1 கிராம் இருக்குது. அதனால் இதில் எந்த ஒரு ஊட்டச்சத்துமே அதிகமாக இருக்கிறது கிடையாது. சிப்ஸுனால நம்மளுக்கு என்னென்ன ப்ராப்ளம்ஸ்லாம் ஏற்படும் அப்படின்னு பார்த்திங்கன்னா ஹை பிளட் ப்ரெஷர்ஸ் வரும். அதுக்கப்புறமா இதய நோய்கள், கேன்சர் இந்த பொட்டேட்டோ சிப்ஸ் மூலமாக வருது அப்படின்னு சொல்கிறாங்க. பேக்கெட் பண்ண சிப்ஸ் மூலமாக மோஸ்ட்லி கேன்சர்ஸ் அதிகமாக வருது அப்படின்னு இந்த பொட்டேட்டோ சிப்ஸை நம்ம டெய்லி எடுத்துக்கும் போது வெயிட் அதிகமாக ஏறுறதுக்கு சான்சஸ் இருக்குது. பாடி வெயிட் அதிகமாக இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ப்ரெஷர், தூக்கமின்மை, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வறண்ட சருமம், அதுக்கப்புறமா யூரின் சரியாக போக முடியாது, தலைவலி, இந்த மாதிரி மோஸ்ட்டாக நிறைய ப்ராப்ளம்ஸ் இந்த பொட்டேட்டோ சிப்ஸ் சாப்பிட்றதுனால வருது. பேக்கெட்டில் அடைச்சி வைக்கிறது லேஸாக இருக்கட்டும், பிங்கோவாக இருக்கட்டும், இல்லை மேட் ஆங்கிள்ஸ், இந்த மாதிரி நிறைய சிப்ஸ் வெரைட்டிஸ் இருக்குது. இந்த சிப்ஸுக்கெல்லாம் அடிமையாக இருக்கிறவங்க சிகரெட் பழக்கத்துக்கு அடிமையாக இருக்கிறவங்களை விட அதிகமாக இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ கண்டினியூவாக சிப்ஸ் எல்லாம் எடுத்துக்கிறவங்க டெய்லியுமே 2 பேக்கெட் 3 பேக்கெட் கண்டினியூவாக அவங்களால எடுத்துக்காமல் இருக்கவே முடியாதுன்ற பட்சத்தில் அவங்களுக்கு பார்த்திங்கன்னா ஒரு சிப்ஸ் பேக்கெட் ஒரு நாளைக்கு எடுத்துக்கிட்டாலே ஒரு சிகரெட்டுக்கு ஈக்குவலான எஃபெக்ட் அதில் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ உங்கள் குழந்தைங்களுக்கு நம்ம ஆரோக்கியமான விஷயங்களை கொடுங்க. நம்ம வீட்டில் செய்கிற பாரம்பரியமான முறுக்கு, எள்ளுருண்டை, இந்த மாதிரி விஷயங்களை கொடுங்க. இந்த சிப்ஸ் எல்லாம் உங்கள் குழந்தைங்க அடிமையாக இருக்காங்க அப்படின்னா கண்டுபிடிங்க. அவங்கள அதிலேருந்து காப்பாற்றுறது ஒவ்வொரு பேரண்ட்ஸோடைய கடமையும் கூட. அடிமையாக இருக்குது, ஒரு பேக்கெட் 5 ரூபாவோட முடிஞ்சு போகுது அப்படின்னு சொல்லிட்டு தயவு செஞ்சு யோசிக்காதீங்க. உங்கள் குழந்தைங்களுக்கு ஆரோக்கியமானதை கொடுங்க. பி ஹெல்தி, லிவ் ஹாப்பி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.